Hello all, welcome to MGS Automotive. நம்ம யூடியூப்ல வாரம் innova related and other vehicles modification related videos வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. MGS Automotive திருப்பூர்ல 8 வருஷமா 3 பிரான்ச்சஸோட டயர்ஸ், accessories, body shop, detailing, modifications, bike accessories, batteries இந்த மாதிரி பல ஒரு டைமென்ஷன்ஸ்ல நம்ம வர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். and 50000க்கும் மேற்பட்ட vehicles வந்து நம்ம வர்க் பண்ணியிருக்கோம். நம்மளோட கீ ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் ரெக்வயர்மெண்ட் என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுக்கறது அண்ட் ஆன் டைம் டெலிவரி, கஸ்டமருக்கு சொன்ன டைமில் வெஹிக்கிளை வந்து டெலிவரி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி உங்களோட வெஹிக்கிள் வந்து நம்ம குவாலிட்டியாக வந்து ஒர்க் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த கஸ்டமரோட வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்டீரியர், எக்ஸ்டீரியர் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா லாவிஷாக வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து சஃபாரி பியானோ பிளாக் கலர் வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ பிளாக்லேயே ஒன் ஆஃப் த காம்ப்ளிகேட்டட் கலர். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் பூத்தில் வந்து பெயிண்ட் பண்ணுவோம். ஸோ சஃபாரியோட பெயிண்ட் பூத் வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்னோவா வீடியோவே நம்ம காமிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனுக்காக. ஸோ இப்போ நம்மளோட பெயிண்ட் பூத் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் பெயிண்ட் பூத். ஸோ உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் வந்து நம்ம பெயிண்ட் பூத்துக்குள்ளே நிறுத்திட்டு டோர்ஸ் ஓப்பன் பண்ணோம்னாலும் ஸோ நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பேஷியஸான பெயிண்ட் பூத்தில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் வந்து டோர்ஸ் எல்லாமே வந்து கன்வீனியண்ட்டாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜஸும் இல்லாமல் நீட்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் பெயிண்டிங் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக பேக் பண்ணுவோம். ஸோ இந்த பேக்கிங் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெயிண்ட் பாடியில் வந்து நல்லா ஃபிட் ஆகணுங்க, நல்லா செட் ஆகணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வெஹிக்கிளை வந்து கம்ப்ளீட்டாக ஹீட் பண்ணுவோம். ஸோ அந்த ஹீட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண்ணி முடிக்கும்போது உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் கரோட் ஆகிறதோ பொறியோ பெயிண்டில் வரதோ ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து பெயிண்ட் ஃபினிஷிங் வரும். ஒன்ஸ் பெயிண்டிங் ஃபினிஷ் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெஹிக்கிள் வந்து பாலிஷ் பண்ணணும். ஸோ பாலிஷிங்க்கு முன்னாடி ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டிங். ஸோ அந்த சாண்டிங் ப்ராசஸோட மெயின் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ஃபேஸை வந்து ஈவன் பண்ணி கொடுக்கும், க்ளாசினஸ் வந்து உங்களுக்கு என்ரிச் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ மிஷினில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேனுவல் ஒர்க்காக இதை பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது கையில் ஷீட் போட்டு தேய்ப்பாங்க. ஸோ ஒரு வெஹிக்கிளை ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதே ஸ்பீடுக்கு பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து கீழே இருக்க லோவர் பார்ட்ஸ் கார்னரிங்லாம் கரெக்டாக பண்ணுவாங்களான் இருக்குது. அண்டு வந்து கையில் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கைவலி ஜாஸ்தி வரும், எல்லா சைட்ஸுமே ஈவனாகவும் பண்ண மாட்டாங்க. ஸோ மிஷின்ஸ் அப்படின்றப்ப வந்து உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம சாண்டிங் ப்ராசஸ் வந்து மிஷினில் பண்ணுறோம். ஸோ இந்த சாண்டிங் ப்ராசஸ்மே வந்து உங்களுக்கு வந்து 4 லேயர் வந்து நம்ம பண்ணுறோம் உங்களுக்கு. அண்ட் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சாண்டிங் ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெஹிக்கிளை வந்து ஃபுல் வெஹிக்கிளை வந்து பாலிஷிங் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபினிஷ்டு வெஹிக்கிள். ஸோ டாடா சஃபாரி. ஸோ கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வெஹிக்கிளோட 360 டிகிரி வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹாசன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நம்மளோட யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிளோட கிளைண்ட் வந்து ஆக்சுவலி ஆஸ்திரேலியாவில் இருக்கார். ஸோ ஒரு ஆஸ்திரேலியாவில் இருந்தால் கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இங்கே லோக்கலில் வந்து அவங்க வீட்டிலேருந்து வெஹிக்கிள் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து ஒன்ஸ் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஸோ அவங்களுக்கு வந்து டெலிவரி எடுக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அவங்களுக்கு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு எஸ்யூவி. ஸோ அதனால் அந்த வெஹிக்கிளை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்மக்கிட்ட கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ கம்யூனிகேஷன் எல்லாமே நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஓவர் த ஃபோன் வந்து நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ் அதெல்லாமே நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ நீங்கள் பெயிண்ட் ஃபினிஷிங் பார்க்கலாம். ஸோ ஒரு பிளாக் கலர் ஃபினிஷ் வந்து எப்படி கண்ணாடி மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். அண்ட் மேலே ஸ்கையில் இருக்கக்கூடிய அந்த க்ளவுட்ஸுமே வந்து எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வெஹிக்கிள் எக்ஸிஸ்டிங் வெஹிக்கிள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணது, இல்லை வந்து நான் ஒரு புது வெஹிக்கிள் வாங்கல என்னோட எக்ஸிஸ்டிங் வெஹிக்கிள் ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்மக்கிட்ட கொண்டு வரலாம் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வெஹிக்கிளில் ஹெட்லைட் வந்து நம்ம எல்இடிஸ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி மார்க்கெட்டில் லேட்டஸ்ட் மாதிரி. ஸோ தட் உங்களுக்கு வந்து நைட்டு டிரைவிங் எல்லாமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஹை பீம், லோ பீம் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்இடிஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த வெஹிக்கிளில் வந்து 360 டிகிரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சன் ஃபிலிம்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கிளியர் சன் ஃபிலிம். அண்ட் ரியரில் சஃபாரி அந்த க்ரோம் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸும் கேட்டுட்டு இருந்தாங்க இன்னோவா மட்டும்தான் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. நம்ம எல்லா வெஹிக்கிள்ஸுமே பண்ணுவோம். அண்ட் பெரிய ஒரு ஒர்க்ஸ் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் வந்து நம்ம போட்டுருந்தோம். ஸோ சஃபாரி இதில் வந்து ஒரு பெரிய மேஜர் ஒர்க்ஸ் தான்.
அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருக்குது ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு வந்து ஆன்டி கிளார் சன் ஃபிலிம் கொடுத்துருக்கோம். ஸோ ஆப்போசிட்டில் அந்த ஹை பீம் போட்டு நமக்கு வந்து டிரைவிங்கில் இஷ்யூஸ் இருக்கும்போது அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஃபிலிம். அண்ட் சைட் அண்ட் ரியர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலர் சன் ஃபிலிம் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ வெஹிக்கிள் வந்து கர்நாடகா அப்படின்றனால அங்கே வந்து கவர்னிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குது சன் ஃபிலிம்ஸ்க்கு. ஸோ அதனால் நம்ம லைட்டர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு ஆன்டி கிளார். ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம டயர்ஸ் வந்து அப் சைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வெஹிக்கிளோட வர சைஸ் வந்து 235, இதில் 255 நம்ம கொடுத்துருக்கோம். அலாய்ஸ் எல்லாமே நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ புதுசு மாதிரி உங்களுக்கு அலாய்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த அலாய்ஸுமே வந்து நம்ம ப்ராசஸ் முடிச்சுட்டு பெயிண்ட் பூத்தில் வந்து பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வெஹிக்கிளோட கம்ப்ளீட் ஃப்ளோர். ஸோ ஒன்ஸ் வந்து எக்ஸ்டீரியரில் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இன்டீரியரில் வந்து இந்த சஃபாரி வந்து ஃபுல் வெஹிக்கிள் வந்து நம்ம டேம்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப பழைய வண்டி அப்படின்றனால வந்து ரன்னிங்கில் வந்து ராட்லிங் நாய்ஸஸ் இல்லை கடகடன் சத்தம் வருது. ஸோ இந்த மாதிரி நாய்ஸஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். அட் த சேம் டைம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெஹிக்கிள் வந்து புது வெஹிக்கிளில் விட ஒரு பெஸ்ட்டாக வந்து ஒரு ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படின்ட்டு கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து நம்ம இந்த இதில் டேம்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ டோர்ஸ் அண்ட் ஃப்ளோர்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி டேம்பிங் ப்ராசஸ் பண்ணும்போது ஒரு துளி வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு இருக்காது, ராட்லிங் நாய்ஸஸ் எதுவுமே இருக்காது. அண்ட் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸும் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம ஹை அண்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அதோட ப்ராசஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் உள்ள இன்டீரியர் வந்து டியூவல் டோனில் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ பிளாக் வித் டேன் அந்த டோனில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் டேஷ்போர்டு அதை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சஃபாரி வந்து உள்ள சீட்ஸ் அண்ட் டேஷ்போர்ட்ஸ் எல்லாமே பிளாக் வித் டேனில் வந்து நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்பர் பார்ட்ஸ் வந்து நிறைய சென்டர் கன்சோல் டேன்லேயும், டோர்ஸ் வந்து அப்பர் அண்ட் லோவர் வந்து டேன் அண்ட் பிளாக்லேயுமே, அதில் ஹேண்டில்ஸ் பிளாக், அந்த மாதிரி நிறையா வந்து இந்த வெஹிக்கிளில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ஏசி ப்ளோவருமே நீங்கள் பார்க்கலாம். ஒரு ப்ளோவர் வந்து உங்களுக்கு டேன்லேயும் இன்னொன்று பிளாக்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் லாக்ஸ் வென்ஸ் இது எல்லாமே வந்து டியூவல் டோனில் கொடுத்துருக்கோம். ரியர் டோர்ஸ்க்கும் வந்து நம்ம அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். கீழே ஸ்பீக்கர் பேடிங் வந்து நம்ம டேனில். ஸோ கம்ப்ளீட்டாக நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் நீங்கள் இதில் அந்த டேஷ்போர்டு அந்த மீட்டர்ஸ் இருக்கிறது பார்க்கலாம். ஸோ டியூவல் டோன் கஸ்டமைசேஷன் வந்து நீட்டாக கம்ப்ளீட் வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் சீட்ஸோட அப்பர் வந்து நம்ம டேன் கலரும், அண்ட் சீட்ஸோட லோவர் வந்து நம்ம பிளாக் கொடுத்துருக்கோம். சைடு அண்ட் லோவர் வந்து நம்ம பிளாக் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா பேடிங் ஒர்க்லாம் பண்ணி நல்ல குஷனிங் இருக்க மாதிரியான ஒரு சீட் கவர்ஸ் இந்த வெஹிக்கிளில் நல்ல 8 வருஷம் லைஃப் வரும். டியூவல் ஸ்டிச்சிங்கில் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ரியர் வியூ. ஸோ பின்னாடி பூட் டோரோட இன்சைடு வந்து எப்படி டியூவல் டோன் கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் தேர்ட் ரோ வந்து நம்ம எப்படி அந்த ஆப்போசிட்டில் இருக்க சீட்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரியர்லேருந்து உங்களுக்கு அந்த ஒரு ஃபுல் ஃப்ரண்ட் வியூ. ஸோ உங்களுக்கு அந்த சென்டர் கன்சோல் பண்ணது வந்து நல்லாவே எலகெண்ட்டாக ஹைலைட் ஆகி தெரியும். அண்ட் நீங்கள் தேர்ட் ரோ மிடில் ரோவோட பேடிங்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். பேடிங் ஒர்க்ஸ் எல்லாமே எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அண்ட் கம்ப்ளீட் டேஷ்போர்ட் அப்பர் அண்ட் லோவர் அண்ட் எல்லா வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி பிளாஸ்டிக்ஸ் வந்து டியூவல் டோன் காம்போக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்டு சீட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். டபுள் ஸ்டிச் வந்து பண்ணி நல்ல நீட்டாக வந்து ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்கோம். அண்டு சீட்டோட சைட் பிளாஸ்டிக்ஸ்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணி அந்த கிரெயின்ஸ் வந்து நல்ல பியூர் ஜென்யூன் லெதரோட கிரெயின்ஸ் இருக்கிற மாதிரி வெஹிக்கிள் வந்து நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ நீங்கள் மிடில் ரோ பார்த்துட்ருக்கீங்க. இந்த மிடில் ரோமே டியூவல் டோனில் ஆம்ரெஸ்ட் இருக்குது. 2+1 சீட் தான். ஸோ அது நம்ம எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் பிளாஸ்டிக்ஸ் நீங்கள் பார்க்கலாம். டேன் கலரும் பிளாக்கும் வர மாதிரி மிடில் ரோக்கும் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்து இதில் டியூவல் டோன் கொடுத்துருக்கோம். அண்ட் 9-inch டச் ஸ்க்ரீன் இந்த வெஹிக்கிளில் வந்து டேஷ்போர்ட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் ஆம்பியன்ட் லைட்டிங் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாகவே இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா டோர்ஸு ரூஃப்லேயுமே ஒரு ஆம்பியன்ட் லைட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லைட்டிங் எல்லாமே வாய்ஸில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அட் த சேம் டைம் வந்து நீங்கள் மொபைல் ஆப்லேயும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த 9-inch டச் ஸ்க்ரீனில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், கூகுள் மேப்ஸ் இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஈக்குவலைசர் செட்டிங்ஸோடு உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வெஹிக்கிளில் 4 ட்வீட்டர்ஸ் அண்ட் ஹை அண்ட் பிராண்ட் ஃபோக்கலோட ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அண்ட் ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஓவரால் மிடில் இருந்து ஒரு வியூ பார்க்குறீங்க. அண்ட் வெஹிக்கிள் டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு நாய்ஸ் இருக்காது. ஸோ எந்த ஒரு வெஹிக்கிள் இருந்தாலும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் பண்ணிவிட்டு நம்ம 140 வந்து டெஸ்ட் ட்ரைவ் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு வெஹிக்கிளை வந்து நாய்ஸ்லெஸ்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அண்ட் ஃப்ரண்ட்டில் டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய அந்த ஏசி வெண்ட்டும் பாருங்கள். ஸோ டீட்டெயிலிங் ஒர்க் வந்து எந்த அளவுக்கு வந்து டியூவல் டோனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம். நாங்கள் வந்து மைசூர் பக்கம். நாங்கள் ரொம்ப நாளாக வண்டியை வந்து மாடிஃபை பண்ணுன்ட்டு ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்களும் எங்கே கொண்டு போய் விடலாம், எங்கே நல்லா ரெடி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நாங்களும் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்களும் நிறையா யூடியூப்பு நிறையா பக்கம் விசாரித்து பார்த்தோம். நிறையா பக்கம் எல்லாம் கேட்டு பார்த்தோம். எங்களுக்கு மனசுக்கு எதுவும் எந்த பக்கமும் எங்களுக்கு ஒத்து வரல. சரி, அந்த டயத்தில் இந்த எம்ஜிஎஸ் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்துச்சு. அந்த சேனல் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நிறையா வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க.
அந்த அப்லோட் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் நிறையா பார்க்கும்போது சரி பரவாயில்ல இங்கே நல்லா நீட்டாக பண்ணி கொடுப்பாங்களாட்டேங்குது அப்படின்ட்டு எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் சரி அப்படின்ட்டு நாங்கள் கால் பண்ணி கேட்கும் போது சரி நீங்கள் வண்டி கொண்டு வந்து விடுங்க சார் அப்படின்னாங்க. சரி வண்டி கொண்டு போய் விட்டோம். வண்டி கொண்டு போய் விடும்போது அவங்க என்னென்ன ப்ராப்ளம் என்னென்ன இருக்குது கம்ப்ளைண்ட் இதெல்லாம் கேட்டாங்க. எல்லாம் நாங்கள் சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கெல்லாம் எழுதிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல. மேனேஜர் சார் வந்துட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணார். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு எம்ஜிஎஸில் வந்துட்டு காரு உங்களுக்கு மாடிஃபை பண்ணணும் இந்த மாதிரிலாம் தோண்டிச்சு அப்படின்னா நீ கொண்டு வந்து எம்ஜிஎஸில் கொண்டு வந்து விடுங்க, வண்டியை நல்லா அருமையாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி எம்ஜிஎஸ் டீமுக்கு வந்துட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேனேஜர் சாருக்கும் நான் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ வாரம் நம்ம யூடியூப்ல வந்து வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் வெஹிக்கிள் மாடிஃபை பண்ணணும், இன்டீரியர் மட்டும்னாலும் சரி, இல்லை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஸோ இதில் எந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்னாலும் நீங்கள் எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் கொண்டு வாங்க. உங்கள் வெஹிக்கிள் வந்து நம்ம வந்து நீட்டாக வந்து உங்கள் ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி தரோம். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தேவைப்படும் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.